வெல்கம் பேக் டு ஜி ஸ்காட் கேரேஜ். நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கிளாசிக் 500 தான். இல்லை கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா வண்டியோட வாய்ஸே வந்து மாறிடுச்சு, வண்டி எனக்கு அந்த பழைய பீட்டு வரல, ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு இது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக எல்லாமே பார்த்துருக்காங்க, இந்த பின்னாடி இருக்க ஓஸ் எதனா ஏர் ஃபில்டர்லேருந்து வருதான்னு பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே சாய் சொலினாய்டுன்னு ஒன்று வரும், செகண்டரி ஏர் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. அதில் வந்து என்ன இருக்குன்னா ஓஸே வந்து கட் ஆகிட்டு இருக்கு. இதில் ஓஸ் நம்ம கட் ஆனதுனால தான் இதில் என்ன ஆயிருக்குன்னா அட்மாஸ்பியரிக் ஏர் வந்து டைரெக்டாக கார்பரேட் ஏர் ஃபில்டர் பாக்ஸ்லேருந்து இதில் வரும். இதில் இது என்ன இருக்குன்னா இது கட் ஆனதுனால இதுலேருந்து தான் நம்மளுக்கு சவுண்ட் வந்து கிரியேட் ஆகி சாய் சொலினாய்டு எதில் கனெக்ஷன் ஆயிருக்குன்னா ஹெட்டில் கனெக்ஷன் ஆயிருக்கும். இந்த ஹெட்டில் வந்து நம்மளுக்கு எக்ஸஸ் ஏர், இதோட ஆப்ரேஷன் என்னன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு சரியாக ஏர்ஃபில் மிக்சர் ஆகாத சமயத்தில் இசியூக்கு இண்டிகேஷன் போயிட்டு நம்மளுக்கு இதில் வந்து என்ன ஆகும்னா அட்மாஸ்பியரிக் ஏரை மிக்ஸ் பண்ணி அனுப்புறது தான் இதோட வேலை. இதில் என்ன இருக்குன்னா இந்த ஓஸ் கட் ஆனதுனால தான் உங்களுக்கு அந்த இன்ஜினோட நாய்ஸு வாய்ஸ் எல்லாமே ஏதோ லீக் ஆகிற மாதிரியே ஆயிருக்கு. இதுதான் கம்ப்ளைண்ட், ஆக்சுவல் கம்ப்ளைண்ட்டு.